ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் ஆர்கானிக்கான ஃபுட்டு தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் கருங்கோழிங்கெல்லாம் முட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஒரு 4 முட்டை கிடச்சது. அதை வச்சு ஒரு குழம்பு ரெசிபி பண்ண போகிறோம். அதுதான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். கலர் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கு நம்ம குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் சின்ன துண்டளவு இஞ்சி, 2 பட்டை, 2 லவங்கம், ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 10 சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம். 2 சின்ன சின்ன தக்காளி அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு மண் சட்டியில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். மண் சட்டி வச்சுக்கலாம். சட்டி காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்குள்ளே சேர்க்கும்போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லா வரும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மசாலாவையும் எண்ணெய் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிற அளவுக்கு சேர்த்துக்கிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டைகளை உடச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துன உடனே நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டாம், லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் முட்டையெல்லாம் கரைஞ்சிடும். இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இப்போ நமக்கு டேஸ்டான முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி